இன்ஜின் ஆயிலை சரிபார்த்தல் மற்றும் மாற்றுதல். இன்ஸ்பெக்ஷன் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் இன்ஜின் ஆயில். எரிபொருளில் இருந்து ரசாயன ஆற்றலை இயந்திர ஆற்றலாக இன்ஜின் மாற்றுகிறது. இதன் காரணமாக இன்ஜின் நிமிடத்திற்கு குறைந்தது 800 முதல் 1000 முறை RPM என்ற வேகத்தில் சுழல்கிறது. இதனால் ஏற்படும் உராய்வு இன்ஜினின் உலோக பாகங்களை சேதப்படுத்தும். இன்ஜின் ஆயில் என்பது இன்ஜினின் பாகங்களில் உராய்வை குறைக்க பயன்படுத்தும் ஒரு திரவமாகும். இன்று நாம் இன்ஜின் ஆயிலை சரிபார்ப்போம், மேலும் பயன்படுத்திய ஆயிலையும் மாற்றுவோம். இதற்கு நமக்கு பின்வரும் கருவிகள் தேவைப்படும்: சாக்கெட் ஸ்பேனர், ஸ்க்ரூ டிரைவர், டி ஸ்பேனர், காம்பினேஷன் பிளையர், லாங் நோஸ் பிளையர், ஃபனல், இன்ஜின் ஆயில், ஆயில் ஃபில்டர் அண்ட் ஓரிங், ட்ரே, காட்டன் வேஸ்ட். முதலாவதாக, இன்ஜின் ஆயிலை மாற்ற வேண்டுமா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? பொதுவாக வாகனம் 2500 முதல் 3000 கிலோமீட்டர்கள் ஓடிய பிறகு, அல்லது வாகன சர்வீஸ் கையேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள கிலோமீட்டர்கள் அல்லது மாதம் அல்லது வருடத்தின் அடிப்படையில் இன்ஜின் ஆயில் மாற்றப்படுகிறது. ஆயில் அதன் விஸ்காசிட்டி எனப்படும் பாகுத்தன்மையை இழந்துவிட்டால் அல்லது மிகவும் கருப்பாக இருந்தால் மாற்றப்படுகிறது. இந்த இன்ஜின் ஆயிலை வாகன சர்வீஸ் கையேட்டின்படி மாற்ற வேண்டும். ஆயில் எவ்வாறு மாற்றப்படுகிறது என்பதை பார்ப்போம். முதலில் மெயின் ஸ்டாண்டின் உதவியுடன் ஹைட்ராலிக் ராம்பில் வாகனத்தை நிறுத்தி இக்னிஷன் சுவிட்சை அணைக்கவும். ஹைட்ராலிக் ராம்பின் உதவியுடன் வாகனத்தை உயர்த்தவும். வாகனம் குளிர்வாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். ஏனெனில் வாகனம் ஓடும்போது இன்ஜின் பாகங்கள் மிகவும் சூடாகும். இன்ஜினின் அடிப்பகுதியில் ஆயில் சேமிக்கப்படும் இடம் ஆயில் சம்ப் என்று அழைக்கப்படுகிறது. இன்ஜினில் உள்ள ஆயிலின் அளவை சரிபார்க்க ஆயில் லெவல் இண்டிகேட்டர் அல்லது டிப்ஸ்டிக் என்றும் அழைக்கப்படும் ஆயில் லெவல் காஜ் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வாகனத்தில் நாம் ஆயில் லெவல் இண்டிகேட்டரை பயன்படுத்துவோம். ஆயில் லெவல் இண்டிகேட்டரில் குறிக்கப்பட்டுள்ள மேக்சிமம் மற்றும் மினிமம் லெவல்களை பாருங்கள். மேக்சிமம் என்றால் அதிகபட்ச ஆயில் லெவல் மற்றும் மினிமம் என்றால் குறைந்தபட்ச ஆயில் லெவல் ஆகும். ஆயில் சம்பில் ஆயிலின் அளவு குறைந்தபட்சமாக இருந்தால் அதை அதிகபட்ச அளவு வரை நிரப்ப வேண்டும். இதை சரிபார்க்க ஆயில் மூடியை திறந்து உள்ளே பார்த்து பின்னர் மூடியை மாட்டவும். ஆயிலை வெளியேற்றும் போது இயந்திரம் குளிர்ச்சியாக இருந்தால் 2 நிமிடங்களுக்கு வாகனத்தை இயக்க நிலையில் வைக்கவும். இது இன்ஜினை சிறிது சூடாக்கும் மற்றும் ஒட்டுமொத்த இன்ஜினில் இருந்து ஆயிலை அகற்றுவது எளிதாக இருக்கும். முதலில் ஸ்க்ரூ டிரைவர் கொண்டு பெல்லி பேன் கவரை நீக்கி ட்ரெயின் போல்ட்டின் கீழ் ஆயில் ட்ரேவை வைக்கவும். சாக்கெட் ஸ்பேனர் கொண்டு ஆயில் சம்பின் ட்ரெயின் போல்ட்டை கழற்றி லாங் நோஸ் பிளையர்ஸ் உதவியுடன் ஸ்ட்ரெயினரை வெளியே எடுக்கவும். ட்ரெயின் போல்ட் மூலம் ட்ரேயில் இன்ஜின் ஆயிலை சேகரிக்கவும். இன்ஜின் ஆயிலின் விஸ்காசிட்டி எனப்படும் பாகுத்தன்மையை சரிபார்க்கவும். ஆயிலில் உள்ள தூசி மற்றும் உலோகத் துகள்களை சம்பில் உள்ள ஸ்ட்ரெயினர் நீக்குகிறது. ஸ்ட்ரெயினர் மற்றும் ட்ரெயின் போல்ட்டை துணியால் நன்றாக சுத்தம் செய்யவும். ஸ்க்ரூ டிரைவர் கொண்டு ட்ரெயின் போல்ட்டின் ஓரிங்கை அகற்றி சுத்தம் செய்யவும். புதிய ஓரிங்கை போல்ட்டில் மாட்டவும். சுத்தம் செய்யப்பட்ட ஸ்ட்ரெயினரை மாட்டிய பின்னர் சாக்கெட் ஸ்பேனர் மூலம் போல்ட்டுகளை இறுக்கமாக மாட்டவும். போல்ட்டை சுத்தம் செய்யவும்.
இப்போது ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் வலது பக்கத்தில் உள்ள பெல்லி பேன் கவரை அகற்றவும். டீ ஸ்பேனரின் உதவியுடன் ஆயில் ஃபில்டரின் கவரை அகற்றவும். கண்டாமினன்ட் என்றும் அழைக்கப்படும் அழுக்கானது இன்ஜின் ஆயிலில் சேர்வதை தடுத்து ஆயிலை சுத்தமாக வைத்திருக்க ஆயில் ஃபில்டர் உதவுகிறது. லாங் நோஸ் பிளையர்ஸின் உதவியுடன் இன்ஜினில் இருந்து ஆயில் ஃபில்டரை வெளியே எடுக்கவும். ஃபில்டர் கேசிங்கை துணியால் சுத்தம் செய்யவும். புதிய ஆயில் ஃபில்டரை காணொளியில் காட்டியுள்ளபடி ஃபில்டர் கேசிங்கிற்குள் வைக்கவும். ஃபில்டர் கேப்பை வைத்து டீ ஸ்பேனர் மூலம் போல்ட்டை இறுக்கமாக மாட்டவும். ஃபில்டர் கேப்பை சுத்தம் செய்து ஆயில் ட்ரேவை ஓரமாக வைக்கவும். குறிப்பு: என்ஜின் ஆயிலை மாற்றும் போது ஆயில் ஃபில்டரும் மாற்றப்படுகிறது. காணொளியில் காட்டப்பட்டுள்ளபடி காம்பினேஷன் பிளையர்ஸ் மற்றும் துணியின் உதவியுடன் ஆயில் ஃபில்லர் கேப்பை திறக்கவும். ஃபில்லர் கேப்பின் அடிப்பகுதியை துணியால் சுத்தம் செய்யவும். ஃபனலின் உதவியுடன் ஆயில் ஃபில்லர் கேப் வழியாக இன்ஜின் ஆயிலை மெதுவாக நிரப்பவும். இன்ஜின் கேசிங்கில் ஃபில்லர் கேப்பை பொருத்தவும். காம்பினேஷன் பிளையர்ஸ் மற்றும் துணியின் உதவியுடன் அதை இறுக்கமாக மாட்டவும். ஆயில் லெவல் இண்டிகேட்டரில் இன்ஜின் ஆயிலின் அளவை சரிபார்க்கவும். குறிப்பு: ஆயிலை நிரப்புவதற்கு முன்பு சர்வீஸ் வாகனத்தில் பயன்படுத்தப்பட வேண்டிய ஆயிலின் தரத்தை சரிபார்த்து கொடுக்கப்பட்ட விவரக்குறிப்புகளின்படி மற்றும் இன்ஜின் திறனுக்கு ஏற்ப ஆயிலை நிரப்பவும். வாகனத்தை ஸ்டார்ட் செய்து 2 நிமிடம் இயக்க நிலையில் வைக்கவும். இது இன்ஜின் முழுவதும் ஆயில் பரவ உதவிடும். ஆயில் லெவல் இண்டிகேட்டரில் ஆயில் அளவை சரிபார்க்கவும். ஆயில் அளவு அதிகபட்ச அளவை விட குறைவாக இருந்தால் அதை அதிகபட்ச நிலை வரை நிரப்பவும். இன்ஜினில் இருந்து ஏதேனும் ஆயில் கசிவு உள்ளதா என்பதையும் சரிபார்க்கவும். ஒரு ஸ்க்ரூ டிரைவர் உதவியுடன் இடது மற்றும் வலது பக்க பெல்லி பேன் கவர்களை நிறுவவும். பயன்படுத்திய அனைத்து கருவிகளையும் சுத்தம் செய்து டூல் ட்ராலியில் வைக்கவும். இவ்வாறாக இன்ஜின் ஆயில் மாற்றப்படுகிறது. சரியான நேரத்தில் இன்ஜின் ஆயிலை மாற்றவில்லை என்றால் உராய்வு காரணமாக இன்ஜினின் இயங்கும் பாகங்கள் சேதமடையலாம். அதனால்தான் இன்ஜின் ஆயிலை மாற்ற வேண்டியது அவசியமாகும்.